Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, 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 Hare Krishna, Krishna Hare Rama, Rama Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Sarvam Krishnamayam, Krishnarpanam, Hare Krishna, Hare Hare Krishna. Thank you, Padma Mataji. Thank you, Hari Bol. Hare Krishna. Dandavat Pranam to all dear devotees, Prabhujis and Matajis. வாங்க இந்த காத்தால 5:30 மணி ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு மேங்களூர் இஸ்கான் சார்பில் எல்லாரையும் வருக வருகவென்று வரவேற்கிறேன். ராதா கோவிந்தருடைய ஆசீர்வாதத்திலும் பிரபுபாதாவோட மர்சினாலும் நம்ம நாமினிஷ்டா பிரபு நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குற இந்த கிளாஸ்ல நம்ம வர்றோம். ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் ஒன்று பார்த்தேன். அது என்னன்னு சொல்றேன் யாராவது? ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அது. நேற்றுக்கு என்ன கேள்வி? ஒரு கேள்வி, இம்பார்ட்டன்ட் கேள்வி. என்ன கேள்வி கேட்டா? இன்னும் ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு உங்களுக்கு இன்னும் அது எப்படி ஞாபகத்துல இருக்கு அப்படின்னு கேட்கிறார். ஹரிபோல். ஏன்னா இப்ப நாரதர் இருக்கிறது அடுத்த பிறவி, அதுக்கு முந்தின பிறவியில நடந்ததெல்லாம் கேட்டு இருக்கார் வேதவியாசர். உங்களுக்கு எப்படி இந்த இது கிடைச்சதுன்னு அவர் நாரதர் முந்தின பிறவியில நடந்ததெல்லாம் சொல்றாரு இல்லையா? ஸோ இது ரொம்ப வேலிடான கொஸ்டின். நம்மளாம் யோசிச்சு பார்ப்போமான்னு தெரியாது. அவர் கேட்கிறாரு அது எப்படி போன பிறவியில, ஏன்னா பிரம்மாவோட நாள் மாறிடுத்த. பிரம்மாவோட நாள் மாறும்போது இவங்கள் அந்த இது அது என்ன பிரளயமாகி அதுக்கப்புறம் கிரியேஷன் ஆகுது. ஸோ அது எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? ஸோ அது அந்த எந்த இம்பார்ட்டண்ட்டான எலமெண்ட் டைம்ங்கிற எலமெண்ட் அதுல இருக்கு இல்லையா? நம்ம இந்த சிருஷ்டி கிரியேஷன்லையும் பார்க்கும்போது அந்த டைம் எலமெண்ட், அந்த மகத்தத்துவம் அதுக்குள்ள எல்லா 24 தத்துவங்களோடு கூட அந்த டைம் எலிமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஆக்டிவேட்டே ஆறுது இல்லையா? ஸோ அதனால டைம் எலிமெண்ட் பத்தி பேசுறார். அது எப்படி வேதவியாசர் கேட்கிறார் நாரதர் கிட்ட, உங்களுக்கு எப்படி இது அது ஞாபகம் இருக்கு? சாதாரண அறிவா இருந்தா ஞாபகம் இருக்காது. ஏன்னா அவர் கேட்கறது, அவருக்கு இப்ப நாரதருக்கு கிடைச்சிருக்கிறது என்ன அறிவு? டிரான்சென்டென்டல் நாலேஜ் இல்லையா? ஆன்மீக அறிவு. ஆன்மீக அறிவுல அதுதான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பக்தியிலுமே நம்ம 2.40 ஆரம்பத்திலேயே பகவத்கீதால படிக்கிறோம் இல்லையா? நேகா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோன வித்தியத்தை ஸ்வல்பம் அப்பியஸ்ய. பக்தியில நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இத்தினூண்டு ஏதாவது நம்ம பயஸ் ஆக்டிவிட்டி பண்ணியிருந்தா கூட அதை நமக்கு அடுத்த பிறவியில இருந்து அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஏபிசிடிலேருந்து ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் ஆன்மீக அறிவு. மற்ற எல்லாம் நம்ம ஒரு 10 PhD வாங்கியிருந்தா கூட திருப்பியும் ஸ்லீப்பிங் லைன், ஸ்டாண்டிங் லைன் அப்படின்னு ஆரம்பிக்கணும் இல்லையா? ஆனா பக்தியில அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் இது ஆன்மீக அறிவு. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஓகேயா? ஸோ இப்போ எல்லாரும் எனக்கு அப்புறம் ஒரு முதல்ல பாதமா ரிப்பீட் பண்ணலாம், அப்புறம் ஒவ்வொரு லைன், அப்புறம் ஒரு ஃபுல் ஸ்லோகம். ஓகேயா? நாரத உவாச்ச भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रभिर्मम वर्तमानो वयस्याद्ये तत एतदकारशम्. ओकेया? सो भिक्षुभिर्विप्रवसिते, भिक्षुभिर्विप्रवसिते,
भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रभिर्मम विज्ञानदेष्ट्रविर्मम विज्ञानादेष्ट्रभिर्मम विज्ञानादेष्ट्रविर्मम वर्तमानो वयस्याद्ये वर्तमानो वयस्याद्ये तत एतदकारशम् तत एतदकारशम् भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रभिर्मम भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रविर्मम वर्तमानो व्यवस्याध्ये तत एकदकारशम् वर्तमानो वयस्याद्ये तत एतदकारशम् नारद उवाच भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रभिर्मम वर्तमानो व्यवस्याद्ये तत एतदकारशम् नारद उवाच भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्ट्रभिर्मम वर्तमानो वयस्याद्ये तत एतदकारशम् ஹரி போல். ஸோ இங்க வந்து என்ன இம்பார்ட்டன்ஸ், பிக்ஷுக்கள், முனிவர்கள், மாமுனிவர்கள், அப்புறம் அதுக்கப்புறம் ஆன்மீக அறிவு, விஞ்ஞானம், ஞானம், விஞ்ஞானம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாராவது ஒருத்தர் ஒரு வாட்டி ஸ்லோகம் படிங்கோ, இன்னொருத்தர் மொழிபெயர்ப்பு படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. नारद उवाच भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्टरुभिर्मम वर्तमानो वयसि आद्ये तद एतद् अकारशम्. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नारदो वास भिक्षुभिर्विप्रवसिते विज्ञानादेष्टरुभिर्मम वर्तमानो वयसि आद्ये तदा एतत् अकारशम्. हरे कृष्ण ஹரி माताजी. போல். ஹரி போல். மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ நாரதர் கூறினார், விஞ்ஞானபூர்வமான தெய்வீக அறிவை எனக்கு புகட்டிய மாமுனிவர்கள் மற்ற இடங்களுக்கு புறப்பட்டு சென்றதும் என்னுடைய வாழ்வை நான் இந்த முறையில் கழிக்க வேண்டியதாயிற்று. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். பொருளரை ஆமாம் பிரபு, சின்னதுதான், படிச்சிடலாம். பொருளுரை. அவரது முற்பிறவியில் நாரதருக்கு சிறந்த முனிவர்களால் ஆன்மீக அறிவு புகட்டப்பட்ட போது அவர் 5 வயது சிறுவனாக இருந்த போதிலும் அவரது வாழ்வில் திடமான மாற்றம் ஏற்பட்டது. இது உண்மையான ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்பட்ட பின் காணப்படும் முக்கியமான அறிகுறியாகும். பக்தருடன் கொள்ளும் உண்மையான தொடர்பானது வாழ்வில் ஆன்மீக தன் உணர்வுக்குரிய விரைவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஸ்ரீ நாரத முனிவரின் தெரியுறதா பிரபு? நாரத முனிவரின் முற்பிறவி எப்படி இது செயற்பட்டது என்பது இந்த அத்தியாயத்தில் படிப்படியாக விளக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கய சக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதமேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாத்மி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரும் ஸ்ரீத்பதகமலம் ஸ்ரீகுரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாகரஜாத்தம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூத்தம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांजन गौरांगी श्री राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये. नमो विष्णुपादाय कृष्ण प्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 கிருஷ்ணா. எல்லோருக்கும் மற்றும் ஒரு முறை பணிவான வணக்கங்கள். ஓகேயா? இப்ப இங்க பாருங்க, ரொம்ப அழகான வெர்ஸ், அழகான கேள்வி.
அந்த கேள்விக்கு வந்து ஒரே பதத்துல வந்து பதில் சொல்ல முடியாது. இப்பதான் இந்த 4வது பதத்துல கேட்ட கேள்விக்கு அது எப்படி காலம் மாறினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுடைய பிறவியே மாறின அப்புறமும். ஸோ இப்ப படிப்படியா அவர் பதில் சொல்ல போறார். 5வதுல நாரதர் ஆரம்பிக்கிறார். முதல்ல என்ன சொல்றார், இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, அவ வந்து வேதவியாசர் வந்து ரொம்ப வருத்தத்தோட உட்கார்ந்து இருக்கும்போது நாரதர் வர்றார், ஏன்பா இப்படி இருக்கு அப்படின்னோடனே வேதவியாசர் என்ன சொல்றார், உங்களுக்கு தெரியாததா, நீங்க திரிகாலதர்ஷியாச்சே, வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சாச்சுனா பவிஷ்யானி சபூத்தானி. ஸோ உங்களுக்கு வந்து பவிஷ்யா வர்த்தமானா எல்லாம் தெரியும், பாஸ்ட் அத்தனையும் தெரியும் உங்களுக்கு, நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்களே அப்படின்ன உடனே அச்சரா உங்களுக்கு கேள்வியும் தெரியும், நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு பதிலும் உங்களுக்கு தெரியும், ஸோ அதனால நீங்களே சொல்லுங்க. இப்ப இது நம்ம வந்து முன்னாடி வருஷம்லாம் பார்த்தோம், வேதவியாசர் வந்து பகவானோட அவதாரம் இல்லையா, அப்படி இருந்தப்பையும் அவர் நாரதர்கிட்ட ஏன் கேட்கிறார், குருவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கிறாரு இல்லையா. குருவை அது வந்து நம்ம வந்து அது என்ன வருஷம் இருக்கு, நம்ம முன்னோர்களுடைய நம்ம குருமார்களுடைய நமக்கு மேலே இருக்கிறவாளோட அடிப்பாதங்களை பின்பற்றி நம்ம இது பண்றோம் இல்லையா, அதுக்காக அப்படின்னு சொல்றா. ஸோ அதனால அவர் என்ன சொல்றார், பிக்ஷு பேர், பிக்ஷுனா யாரு, பிக்ஷுபி, நம்ம வந்து பவதி பிக்ஷான் தேகி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவ யாரு கேட்பா, அப்படி கேட்கிறவெல்லாம் மகாமுனிவர்கள் தான் கேட்பா, முற்றிலும் துறந்த முனிவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இங்க முற்றிலும் துறந்தனா அந்த சன்னியாச ஆர்டர்ல சொல்லல, முற்றிலும் துறந்தனா என்ன, பச்சுதலே இல்லாமல் மெட்டீரியலோடு இதுல அந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லாம் இல்லாம ஃபுல்லும் அந்த நிவிருத்தி மார்க்கத்துல போகக்கூடிய அந்த மாமுனிவர்கள். நிவிருத்தி மார்க்கம்னா இந்த வேதங்கள்ல இருக்கிறது, இப்போ வேதங்கள்ல வந்து இன்ஃபேக்ட் நம்ம என்ன வேதங்களை ஃபாலோ பண்ற தப்பே கிடையாது, ஆனா வேதங்களை வந்து நம்ம ஏதோ எதிர்பார்ப்போட ஃபாலோ பண்ணுவோம். வேதம் எல்லாம் அதானே சொல்றது, நீ இது பண்ணி இது கிடைக்கும்னு அப்படின்னு சொல்றது. பட் இங்க இருந்தவ அப்படி இல்லை, ரொம்ப பெரிய பிக்ஷுக்கள் அவள்லாம். அந்த சாத்துர்மாசியத்துல வந்து அவ வந்து அப்படியே ஃபுல்லா, அதுக்கு அவளுக்கு பேர் என்ன, ஃபுல்லா சுத்தி சுத்தி பிரசாரம் பண்றவளுக்கு பேர் என்ன, பரிவ்ரஜாக்காச்சாரியா. ஓகே, அந்த 4 விதமான சன்னியாச ஆர்டர் பார்க்கணும் இல்லையா, குட்டிச்சக்கா, பகூதக்கா, அப்புறம் வருது பரிவ்ரஜாக்காச்சாரியா. அவ வந்து அடுத்த நாளுக்கு பகவானுடைய ஞானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பவத்பிர் லோக மங்களம், அவளோட அப்ஜெக்டிவ் என்ன, பவத்பிர் லோக மங்களம், இந்த லோகத்துக்கு ஒரு மங்களம் கொடுக்கறதுக்காக. இந்த ஃபாலன் சோல்ஸ் அங்கேருந்து நம்ம தப்பா வந்து விழுந்துட்டோம் இல்லையா, அந்த ஒரு பொறாமை இல்லைன்னா பகவானை விட்டு நம்ம தனியா இண்டிபெண்டா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கிறதுனால இங்க வந்து விழுந்துட்டோம். ஸோ பகவான் வந்து அப்பப்போ பரித்ராணாய சாதுனா நிறைய அவரே வருவார், அந்த யுக யுகமா அவரே வருவார். அப்போ சிலப்ப என்ன பண்ணுவார், அவர் வரலனாக்க அவரோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அனுப்புவார். அவரோட நம்ம எப்படி ஸ்ரீல பிரபுபாதர்லாம் நமக்கு வந்து எவ்வளோ பெரிய அமைப்பை கொடுத்து இல்லையா, அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ணானா என்னன்னே தெரிஞ்சுட்டோம் நிறைய பேர் இல்லையா. ஸோ அதனால அந்த மாதிரி பகவான் வந்து தன்னோட ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புறார். ஸோ குருமார்கள் நமக்கு இந்த மாமுனிவர்கள் இவெல்லாம் தேர் நன் அதர் தென் பகவான், பகவான் தான் அவா. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் பகவானுக்கும் அவளுக்கும் அப்படின்னா, பகவான் வந்து தானே வந்தாலுமே அவருக்கு வந்து அவரை நம்ம வழிபடுறது பிடிக்காது. அவர் என்ன சொல்றாரு, என்னோட பக்தர்களை நீங்க வழிபடுங்கோ, அதுதான் எனக்கு பிடிக்கும். ஸோ பக்தர்களுக்கும் அதுதான், பக்தர்கள் வந்து நம்ம அவளுக்கு நம்ம கிட்ட வந்து அவளுக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு அவ கொடுத்தானாக்க என்னன்னு அர்த்தம், நம்மள கிருஷ்ணருக்கு பக்கத்துல அவ கூட்டின்னு போறான்னு அர்த்தம். ஸோ அதுக்காக தான் இந்த பரிவிரஜாக்காச்சாரியர்லாம் இப்படி சுத்திண்டு ஒரு இடத்துல அவ இருக்க மாட்டான், போயிட்டே இருப்பா, எல்லாருக்கும் பார்க்கறவாள் எல்லாம் ஞானம் கொடுத்துட்டு யாரே தேக்கே தாரேக்காக கிருஷ்ண உபதேசம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட மாமுனிவர்கள் போன பிறவியில சொல்லிட்டு இருக்காரு, நான் பெற்ற அறிவு அந்த சாதாரணமான அறிவு கிடையாது, அது ஞானம் கிடையாது, விஞ்ஞானம். விஞ்ஞானத்துக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம், ஞானம் வந்து நம்ம ஓகே பிரம்மன் ரியலைசேஷன் நமக்கு இருக்கு ஞானம், நான் இந்த உடம்பு அல்ல, நான் இந்த ஆத்மா அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை நம்ம செயல்முறையில அதை எடுத்துக்கிட்டு வரோமா இல்லை, யாராவது ஒருத்தர் சொல்றதுக்குள்ள எப்படி கோவம் வருது, சொன்னா சொல்லிக்கோப்பா நீ என்னையா சொன்ன, நான் இந்த உடம்பு இல்லை அப்படின்னு விடுறதுக்கு வருதா, இல்லை இல்லையா. அது என்னைக்கு வருதோ அன்னைக்கு நமக்கு விஞ்ஞானம் வந்துருதுன்னு அர்த்தம் இல்லையா. அது அந்த பகவத்கீதையிலுமே 9th சாப்டர்ல அந்த குஹ்ய அறிவு, குஹ்யதர குஹ்யதம அறிவு அப்படின்னு சொன்ன மாதிரி நாலேஜ், டிரான்சென்டென்டல் நாலேஜ். அதே மாதிரி ரகசியமும் இந்த பாகவதத்துல என்ன ரகசியம், சாதாரணமான ரகசியம், முழுமையான ரகசியம் அண்ட் முதிர்வு பெற்ற நம்ம என்ன சொல்லுவோம்,
பாசிட்டிவ், கம்பேரேட்டிவ், சூப்பர்லேட்டிவ் அப்படின்னு 3 டிகிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் முக்கியத்தரமான அந்த அறிவு தான் ஆன்மீக அறிவு. இந்த ஞானிகள் நமக்கு கொடுத்த அறிவை நம்ம உபயோகத்திற்கு கொண்டு வந்து நம்மளுடைய வாழ்வில் அதை இறக்கி பாகவதத்தில் உள்ள அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிக்க பாகவதம் எப்படி வாழணும் அப்படின்னு நம்மளை சொல்லியிருக்கோம். அப்படி நம்ம வாழ்ந்தோம்னாக்கா அது ஆன்மீக அறிவு. ஸோ அவர் என்ன சொல்றாரு, இந்த ஆன்மீக அறிவு எனக்கு அவ கொடுத்தா இல்லையா, அதனால எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாரு அவர், 5 வயசு. இந்த 5 வயசு வந்து நிறைய விஷயங்கள்ல பேசப்பட்டிருக்கு பாகவதத்துல. ஏன்னா இந்த 5லேருந்து 6 வயசு ஒரு டிரான்சிஷன் வந்து நம்மளோட ஃபைன் மோட்டர் ஸ்கில், கிராஸ் மோட்டர் ஸ்கில் அதுலலாம் ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி, எபிலிட்டி அதுலலாம் ஒரு ஸோ அந்த 5 வயசு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வயசு கட்டம் அது. ஸோ அதனால நம்ம துருவ மகாராஜும் 5 வயசு தான். 5 வயசுங்கிறது வந்து நாரதருக்கு அந்த ஞானம், எந்த ஞானம், ஆன்மீக அறிவு கிடைத்த வயசு. ஸோ அந்த 5 வயசு சிறுவனா நான் இருந்தாலும் அவ என்ன பண்ணினா எனக்கு எப்படி கொடுத்தா, அதுவும் இவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கூப்பிட்டு கொடுத்தா, வாப்பா குழந்தை மடியில உட்காந்துக்கோ நாங்க சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லி அவளோட உச்சிஷ்டம் சொல்றேன், பக்த பத துளியாரா பக்த பத ஜலு பக்த அவசிஷ்ட உச்சிஷ்ட தீனு மகாபல். பக்தியில தீனு மகாபல் நமக்கு பலம் கொடுக்கக்கூடியது. நம்ம விட்டமின் பி, விட்டமின் டி இப்படியெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. அது எல்லாத்தையும் விட பயங்கரமான சக்தியை நமக்கு கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணலோகத்துக்கு கூட்டின்னு வரக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது என்ன, அந்த 3 டேப்லெட்டு. பக்த பத துளி, பக்த பத ஜலு, அவளோட சரணாமிரதம், அந்த காலடிகளை பாதங்களில் நம்மளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணின அந்த தண்ணீர், அவர்களோட பாத துள்ளிப்பட்ட அந்த சரணம், அந்த என்ன ரஜம், ரஜ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களுடைய சரணத்தில் உள்ள ரஜ துளி தூசி அது. அப்புறம் வந்து பக்த அவசிஷ்ட உச்சிஷ்ட அவளோட ரெமினன்ஸ். இதெல்லாம் நாரதருக்கு எவ்வளோ ஈஸியாக கிடைச்சது இல்லையா? எப்படி அது கிடைச்சது? அது கிடைக்கிறதுக்கு என்ன அவர் பண்ணியிருக்காரு, என்ன வேணும்? அவர் அந்த பாகவத வாழ்க்கை யாரு, பாகவதா, பக்த பாகவதா, புக்கு பாகவதம். பக்த பாகவதர்கள் யாரு? புக்கு பாகவதத்துல பகவான் என்னெல்லாம் சொல்லியிருக்காரோ அப்படி அப்படியே வழிமுறையில நடத்தின்னு வரவா பக்த பாகவதா. அந்த பக்த பாகவதவாளுக்கு அவர் வந்து சேவை செய்ததுனால சத்தாம் கிருப்பா மகத் சேவா, இந்த 2 வேணும். நம்ம ஸ்ரத்தா சாது சங்காலாம் சொல்றோம், அந்த ஸ்ரத்தாவே எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஸ்ரத்தா கிடைக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி மகத் சேவா, விப்ரா மகத் சேவா, நம்ம வந்து பகவானோட மெர்சியும் வேணும், அண்ட் நம்ம வந்து இவர்களுக்கு இந்த மாதிரி பிக்ஷுக்களுக்கு நம்ம சேவை பண்ணியிருக்கணும். ஸோ அதனால அவர் அப்படி சேவை பண்ணினதுனால அவருக்கு இந்த ஆன்மீக அறிவு கிடைத்தது. பக்தர்களுடன் கொள்ளும் உண்மையான தொடர்பானது இது இன்னும் ரொம்ப முக்கியம். அந்த க்ஷண மாத்திர சாது சங்கா, சாது சங்கா லவ மாத்திர சாது சங்கா, லவ மாத்திர சாது சங்கா, சாது சங்க சாது சங்கா சர்வ சித்தி கயா, லவ மாத்திர சாது சங்கா சர்வ சாது சங்கா சர்வ சாஸ்திர கயா. சர்வ சாஸ்திரங்களை நம்ம சாது சங்கத்தில் தான் படிக்க வேண்டும். லவமாத்திர சாது சங்கம் கிடைச்சதுன்னா சர்வ சித்தி கயா, எல்லா சித்திகளும் நமக்கு கிடைச்சிடும். சித்தினா என்ன, அனிமா லெகிமா அந்த சித்தி இல்லை, கிருஷ்ணரை பத்தி கேட்கக்கூடிய, கிருஷ்ணரை பத்தி கேட்கறதும் என்ன, நம்ம கேட்டா புரியுமா, ஒரு வாட்டியில புரியாது. ஆனா இந்த முனிவர்களோட சகவாசம், இந்த மாதிரி சிறந்த முனிவர்களோட சகவாசத்துல சாது சங்கால நம்ம கேட்டோம்னாக்கா நமக்கு அது புரியும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னது, நம் முனிவர்களுக்கு சேவை செய்தது. 2வது ஆன்மீக அறிவை அந்த முனிவர்கள் நாரதருக்கு கொடுத்தது. அந்த ஆன்மீக அறிவை நாரதர் என்ன அந்த பக்தர்களுடைய சங்கத்தில் அவர் அதை ஏற்றுக்கொண்டது. இதனாலதான் நாரத முனிவர் வந்து கொஞ்சமா, ஏன்னா என்னாச்சு, அவெல்லாம் கிளம்பி நாளைக்கு படிப்பேன், அவெல்லாம் கிளம்பி போன உடனே நாரதரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வருது. அந்த திருப்பமும் பகவானுடைய பிரசாதம் அப்படின்னு அவர் ஏற்றுன்றார், பகவானால கொடுத்தது. அதுதான் டிஃப்ரென்ஸ். ரியலைஸ், இந்த ஆன்மீக நாலேஜ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஆன்மீக நாலேஜ் அறிவு உள்ளவாளுக்கும் மற்ற சாதாரணமான பிரம்மன் ரியலைசேஷன் உள்ளவாளுக்கும் என்ன, நம்ம பகவான் எதை கொடுத்தாலும் அதை வந்து அவ சுக துக்க 2, சுக்கத்திலையும் சரி துக்கத்திலையும் சரி, அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருணை ஏவச்ச நிர்மமோ நிரகங்கார சமதுக்க சுக க்ஷமி. சம துக்க சுக,
ரெண்டுத்துலயும் துக்கத்திலையும் சுகத்திலையும் பகவான் வேற என்ன சொல்றார்? 12வது அத்தியாயம் இல்லையா, அவர் என்ன சொல்றார்? நீ துக்கத்திலையும் சுகத்திலையும் ஒரே மாதிரியா இரு அப்படின்னு சொல்றார். அப்புறம் இன்னொன்னு என்ன, மற்றவாள் எல்லாரும் அவர் வந்து மற்ற என்ன சொல்றது, மற்றவா வந்து உன்னை பத்தி என்ன சொல்லுவா, நீ மற்றவாளை பத்தி என்ன சொல்லுவ, அதெல்லாம் கவலையெல்லாம் இல்லாம பகவானை பற்றி மட்டுமே கவலைப்படுறவர் தான் பக்த சமம் சச்சமம பிரியக பகவான் அப்படின்னு, அவாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னும் சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்ஜிதக, சீத்தம்னாலும் சரி உஷ்ணம்னாலும் சரி குளிர்னாலும் சரி, நம்ம என்ன குளிர்னா உடனே அதுக்கு முன்னாடி ஒரு ஹீட்டரை போட்டு இது பண்ணிடுறோம், வேர்வேனா அதுக்கு முன்னாடி ஏசி போட்டு, அப்படி இல்லை. பகவான் என்ன சொல்றார்? அது எல்லாமும் என்னோட பிரசாதம் தான், மெட்டீரியல் நேச்சரோட ஒரு பாகம் தானே, அப்படி எல்லாம் நீங்க எடுத்துட்டாதான் உங்களால பக்தியில முன்னேற முடியும். ஸோ அப்போ இவ்வளோ கஷ்டம் இருக்கிறப்போ நமக்கு யார் அப்படியே இந்த கீழேருந்து அப்படி அப்படி நம்மளை தூக்கி விடுவா? யாரு? சாது சங்கா. நம்ம எல்லாம் இப்ப பாருங்க, இந்த இப்படி ஆன்லைன்ல குரூப்ல இந்த மாதிரி நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அது இது ஒரு நாள் யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு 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 பர்ஃபெக்ட் தனியா உட்காந்து நம்ம படிச்சு பார்க்கலாம். எனக்கு ஏறாது, முதல்ல மைண்டே அங்க போகாது. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு லைன் படிக்கிறதுக்குள்ளேயே எங்கெல்லாம் ஊர் உலகம்லாம் சுத்திட்டோம். சொல்றோம் இல்லையா, அந்த கிருஷ்ணர் அர்ஜுனர் கேட்கிறாரு, ஓ கிருஷ்ணா, நான் விண்ட கூட இது பண்ணிடுவேன், சஞ்சலமகி மனக கிருஷ்ணா பிரமாத்தி பலவத்ரிடம் 6.34 and 35 சொல்றாரு. சஞ்சலமகி மனக கிருஷ்ணா பிரமாத்தி பலவத்ரிடம் வாயோரிவ துஷ்கரம். ஐயோ, இந்த மனசை கண்ட்ரோல் பண்றது அந்த காற்றை விட கஷ்டமா இருக்கு கண்ட்ரோல் பண்றது. காற்றை கூட பண்ணிடலாம் போல இருக்கு. பகவான் என்ன சொன்னார்? பகவானு வாச்ச அசம்சயம் மகாபாகம். அதுல என்னப்பா சந்தேகம்? மகாபாகாங்கிறார் அர்ஜுனரை. ஓ மகாபாகா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இட் இஸ் நாட் டிஃபிகல்ட், சாரி இட் இஸ் நாட் இம்பாசிபிள். ஆனா அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் செல்லம். மனம் அப்படிதான் இருக்கும், அப்படிதான் நான் படிச்சிருக்கேன், மனசோட நேச்சரே அதுதான். ஆனா அபியாச கௌந்தேய வைராகியன, வைராகியமும் டிட்டாச்மெண்ட்னா என்னங்க? எல்லாத்தையும் ஆத்துல உள்ளவாளெல்லாம் விட்டுட்டு மேலே போய் உட்காரு நான் சொல்றாரு கிருஷ்ணர் சொன்னதே கிடையாது. டிட்டாச்மெண்ட் என்ன? எல்லா வேலையும் பண்ணு, அத்தனையும் பண்ணிட்டு நைட்டு ஒரு வாட்டி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் சொல்லிடுப்பா, போறோம் உனக்காக பண்ணினேன்னு சொல்லிடு. என்ன சொல்றாரு? டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் த கர்ம பலன்கள். கர்மத்தினுடைய பலன்கள் நான் தான், எனக்குத்தான், என்னாலதான், அதை விட்டுடுப்பா, கிருஷ்ணருக்கு அதை ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அந்த சாதுக்கள். அதுக்காக தான் நமக்கு வந்து அந்த சாது சங்கத்துல நம்ம இருந்தோம்னா இந்த மாதிரி ஆன்மீக அறிவு தானாகவே நமக்கு வந்து படிப்படியாக முன்னேற முடியும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஆக்சுவலா நம்ம வந்து ஒரே எதிரியா நம்ம போலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்கா. இப்பெல்லாம் பாருங்க, நம்ம இந்த ஐஸ்வர்யா மாதாஜியோட குழந்தைய பார்த்தெல்லாம் இப்போ 2 நிமிஷம் முன்னாடி அது நரசிம்ம பிரேயர் பாடிட்டு இருந்தது. அவள்லாம் போன பிறவியில் ஏதோ ஒரு காரணத்துக்காக பெரிய யோகிகள் ஆனதுக்கு அப்புறமும் ஏதோ காரணத்துக்காக கீழே வந்து விழுந்துட்டான். அவளால வந்து அல்டிமேட் என்ன கோல், பகவத் தாமத்துக்கு போக முடியல, ஏதோ இதுக்காக விழுந்துட்டா. அப்படின்னா என்ன சொல்றார் பகவான் பகவத்கீதையில? கவலைப்படாத, அத்தவா யோகினாமேவ குலே பவத்தி தீமதாம். ஓ நீ அப்படி விழுந்துட்டியா, பரவாயில்ல, அடுத்த பிறவில நான் உன்னை வந்து குலே பவத்தி தீமதாம், பெரிய டிவோட்டி வீட்டுல உனக்கு நான் பிறப்பு கொடுப்பேன். அந்த மாதிரி நமக்கு ஸ்பெஷல் கேஸ்ல எல்லாம் நம்ம ஆரம்பத்துல இருந்தே அப்படியே போயிடலாம். நமக்கு வந்து கிரவுண்ட்ல ரன்வேல போய் தான் இதை ஏரோப்ளைன்ல வந்து டேக் ஆஃப் வாங்கணுங்கிறது இல்லை. மேல ஓடின்னு இருக்கிற விமானங்கள்லயே பகவான் நம்மளை வந்து உட்காத்தி விட்டுருவார். ஆனா அது எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா? அப்படி கிடைக்கணும் அப்படின்னாலும் என்ன பண்ணணும்? படிப்படியாக நம்ம இப்ப முன்னேறணும். நம்ம அதனாலதான் லெவல். ஹரே கிருஷ்ணா டியர் டிவோட்டீஸ், வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச. காலையில கூட குழந்தை துளசி ஹாரதி பிரமாதமா பாடினா மாதாஜி. அவளும் சின்ன குழந்தைதான். ஆமா, அவள்லாம் எவ்வளவு கொடுத்து வச்சவா பாருங்க. அதனாலதான் அதெல்லாம் சொல்றாளே, பிராபியம் லோகா உஷித்வா சாஸ்வதி சம்சோமா சுச்சினாம் ஸ்ரீமதாம் கேஹே. அவெல்லாம் வந்து பெரிய அரிஸ்டாக்ரட்டிக் ஃபேமிலியிலையோ இல்ல நிறைய இந்த மாதிரி பேரும் புகழும் உள்ள ஃபேமிலியிலையோ பிறப்பா. யாரு? அந்த யோகிகள் ரொம்ப உயர்ந்த நிலைமைக்கு போகாம கொஞ்சம் ஒரு மாதிரியான நிலையில அவ வந்து விழுந்துட்டானாக்க என்ன, சுச்சினாம் ஸ்ரீமதாம் கேஹே, அவளோட அரிஸ்டாக்ரட்டிக் ஃபேமிலியில பிறப்பா. அதுக்கடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றது? அப்படி இல்லை, உயர்நிலைக்கு போய் அதுக்கப்புறம் அவ வந்து பிறவி எடுத்தாள். அத்தவா யோகினாமேவ
அது குலேபவத்தி தீமதாம் இல்லையா? ஸோ அது இது ஒண்ணுதான் பியூட்டிங்க. நேஹா விக்ரம நாசோஸ்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன ஒரு இந்த பயஸ் ஆக்டிவிட்டி நம்ம பண்ணியிருந்தாலும் அதுக்குள்ள அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அதோட பலன் கண்டிப்பாக பரத் மகாராஜ் அவர் டியரா இருந்து அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே இருந்து அந்த அது ஏன்னா அவர்லாம் ஆன்மீக அறிவு, அதுதான் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவரை அக்யூமுலேட் பண்ணினது வந்து பௌதிக அறிவு அல்ல, ஆன்மீக அறிவு பரத் மகாராஜா இருந்துட்டு. அதனால அதே மாதிரி அந்த மானா இருக்கும்போது கூட அவர் அந்த காடுல வந்து முனிவர்கள் எல்லாம் எங்க சாண்டிங் நடக்கிறதோ வேத மந்திரங்களோட சாண்டிங் அங்கேயே இருந்தார். அப்புறம் பகவான் அவருக்கு இன்னொரு சான்ஸ் ஜடபரத்தரா கொடுத்து தங்கிட்ட கூட்டின்னு போயிட்டாரு. அது பகவான் ததாமி புத்தி யோகம் தான் பகவான் பார்த்துப்பாரு இல்லையா? அது நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எண்டவர் பண்ணணும், மற்றது பகவான் கிட்ட விட்டுடணும் நம்ம. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் ஹரே இருக்கா? கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, ஒரு சிலருக்கு அந்த முந்தைய ஆன்மீக அறிவு தொடருது, பட் முந்தைய அந்த இது கூட ஞாபகம் இருக்குமா மாதாஜி? வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும் பிரபு. அதனால அது ஆன்மீகத்துல உள்ளது மட்டும்தான் இருக்கும். நீங்க பௌதிகத்துல நான் யாரோட குழந்தையா இருந்தேன், எந்த ஸ்கூல்ல படிச்சேன், யாரு என்னோட ஃப்ரெண்டா இருந்தா, அது இருக்காது பிரபு அது இருக்காது. ஆன்மீகத்துல. ஓகேயா? பட் நாரதருக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு இல்லையா மாதாஜி? நாரதருக்கு ஏன் இருந்தது? நீங்க